ஹாய், இதுதான் கொன்றை பூக்கள். சிவனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த பூ. சிவனுக்கு, தட்சிணாமூர்த்திக்கு எல்லாம் அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த மே ஜூன்லலாம் மரம் ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். ஜூன் மந்த்து தான் மரத்தில் இலை காய் எதுவுமே தெரியாத அளவுக்கு பூ, இலையே தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக மரம் ஃபுல்லாக எல்லோ சூப்பராக இருக்குது பார்க்க. நல்ல வாசனையாக இருக்கும் கொன்றை பூக்கள். இந்த பூ பேர் என்ன தெரியுமாடா? கொன்றை பூக்கள். ஹாய் தஷ்வந்த். இது நம்ம சாமிக்கு வைக்கலாம். சாமிக்கு மாலை கட்டி போடலாம். அழகா இருக்குல்ல மரத்தை பார்க்க. ஏய் குட்டி பையன், உனக்கே எட்டுதா? ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. கொன்றை பூக்கள் மே ஜூன் ஜூலை அப்போல்லாம் இந்த மரம் இப்படி தான் இருக்கும். வாவ், தேங்க்யூ. கொன்றை பூக்கள் நிறைய நிறைய மருத்துவ பலன்கள் இருக்குது. தெரிஞ்சு பயன்படுத்துங்க. சாமிக்கு வைக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. என்னம்மா? கொன்றை பூக்கள் சொல்லு. வெரி குட். அழகா இருக்குல்ல, மஞ்சள் நிறத்து.